ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்ஜினியர் ஹரிஹரன். துறையூர் சுவாமிநாதன் நகரில் நம்ம பண்ணிகிட்டு இருக்க வீடு ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குது. இப்போ அந்த வீட்டோட இன்டீரியர் ஒர்க்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அதை தான் காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து டைல் ஒர்க் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டோம். டைல்ஸ் வந்து நம்ம ஸ்பேஸ் விட்டு, அதாவது ஸ்பேசர் வச்சு நம்ம போட்டிருக்கோம். 3mm ஸ்பேசர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த டஸ்ட்லாம் போய் ஃபார்ம் ஆகிருக்கும், உள்ளே ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதெல்லாமே க்ளீன் பண்ணுறாங்க. டஸ்ட் இருக்கோ இல்லையோ நம்ம வந்து டைல்ஸ் போட்டுட்டு இதில் வந்து எபாக்சி யூஸ் பண்ண போகிறோம். எபாக்சி யூஸ் பண்ணி அதை ஃபில் பண்ண போகிறோம் இந்த கேப்பை. அதனால் இப்போ அந்த கேப்ஸில் இந்த மாதிரி நம்ம வந்து க்ளீன் பண்ணுறோம். இந்த மாதிரி பட்டி தகடு இருக்கு இல்லையா, ஸோ அதை வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறாங்க. நம்ம டைல் டீம் தான் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அந்த எபாக்சி. இது வந்து ஃபுல்லாக வந்து கெமிக்கல் தான், கெமிக்கல் பேஸ்டு தான் இது, இந்த எபாக்சிங்கிறது. ஸோ இதை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த கேப்ஸில் ஃபுல்லாக ஃபில் பண்ணிடும். லைஃப் லாங் இது அப்படியே இருக்கும். அந்த கேப்ஸ் வந்து எடுத்துகிட்டு வரது அந்த மாதிரிலாம் இருக்காது. அதில் ஒரு எறும்பு கூட வர முடியாத அளவுக்கு அது ஃபுல்லாகவே இருக்கும், ஃபில் ஆகிருக்கும் அந்த கேப்ஸ். ஸோ இப்போ வந்து நம்ம ஹால் வந்து ஃபால் சீலிங் பண்ண போகிறோம். ஹாலுக்கு ஃபால் சீலிங் பண்ணுறோம் அப்படிங்கிறனால முன்னாடியே நம்ம பிளான் பண்ணதுனால தான் அந்த ஹாலுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு பீம் ஒன்று வருது. ஸோ அது வந்து நம்ம அதுவும் இல்லாமல் அந்த ஹாலை வந்து நம்ம பிளாஸ்டிங்குமே பண்ணலாம். ஏன்னா ஃபால் சீலிங் பண்ண போகிறோம் அப்படிங்கிறனால டைரெக்டாக பட்டி பார்த்துட்டோம், ஒயரிங் பண்ணியிருக்கோம் இப்போ. ஸோ அந்த ஃபால் சீலிங்க்கு வந்து நம்ம அந்த சேனல் ஒர்க்குக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம சேனல்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஹெவி டியூட்டி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணிருக்க அந்த ஷீட் வந்து ஜிப்ராக், அது செயின்ட் கோபியன் பிராண்டோடது அது. ஸோ அந்த ஜிப்ராக் மெட்டீரியல் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து இதில் நம்ம ஃபுல்லாக பட்டி பார்த்துருவோம். ஸோ அந்த சின்ன சின்ன கேப்ஸில் வந்து நமக்கு அதில் ஹைட் ஆகிடும். நம்ம பெயிண்டிங் டீம் வந்து பட்டி வச்சுட்ருக்காங்க இந்த ஃபால் சீலிங்க்கு. இது வந்து நான் கடைசி இப்போ என்ன மாதிரி இருக்குங்கிறத காட்டுறேன். அது வந்து நம்ம இன்டீரியர் ஒர்க், அதாவது என்னென்னா நம்ம வார்ட்ரோப்ஸ். இங்கே வந்து நம்ம வெறும் லாஃப்ட் மட்டும் தான் பண்ணியிருக்கோம். கடப்பைகள் வச்சு நம்ம செல்ஃப் பண்ணல, டேரெக்டாக நம்ம வந்து ப்ளைவுட் வச்சு நம்ம வார்ட்ரோப்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். கிச்சனில் மாடலர் கிச்சன் அண்ட் டைனிங் ஏரியாவில் ஒரு சின்ன பார்ட்டிஷன் பண்ணுறோம். இது வந்து பூஜை ரூம். இதுதான் நம்ம அந்த டைனிங் ஏரியாவில் வந்து பார்ட்டிஷன். இது வந்து டிவி யூனிட் பண்ணியிருக்கோம். எல்லாமே ப்ளைவுட்டில் தான் நம்ம பண்ணுறோம். இது வந்து நம்ம ஆல்ரெடி பிளாஸ்டிங்க்கு முன்னாடி எடுத்தது. இது வந்து ஒரு வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். ஸோ இப்போ பிளாஸ்டிங்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ என்ன ஸ்டேஜில் எக்ஸ்டீரியர் அதாவது அவுட்ரு எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். ஸோ இதை இப்போ பிளாஸ்டிங் ஒர்க்கை கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. எலிவேஷனில் மட்டும் கொஞ்சம் டச்சப் ஒர்க் இருக்குது, அதை பார்த்துட்ருக்காங்க. நம்ம ஃபுல்லாக எல்லாமே பட்டி பார்த்துட்டோம், டச்சப் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மெயின் டோருமே ரெடி ஆகிடுச்சு. நம்ம பாலிஷ் ஒர்க்குக்காக மெயின் டோர் வந்து கழட்டி வச்சுருக்கோம். இதுதான் நம்ம பே விண்டோ. பே விண்டோ சுற்றிலுமே நம்ம ப்ளைவுட்டில் வந்து அதுவுமே நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். அந்த பே விண்டோ கீழே வந்து உட்காரத்துக்கு கிரானைட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து பூஜை ரூம் செட்டப். இதுக்கான ஒர்க்கு இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ இது வந்து அந்த டிவி யூனிட் அண்டு டைனிங் ஏரியாவில் நம்ம அந்த பார்ட்டிஷன். இது ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இதில் வந்து நம்ம அந்த நேச்சுரல் ஏர் வரதுக்காக நம்ம கொடுத்துருக்க அந்த வென்டிலேஷன். மெயின் டோர் இங்கே இருக்குது, பாலிஷ் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து நம்ம ஒரு ஓப்பன் கிச்சன் மாதிரி ட்ரை பண்ணியிருக்கோம். அண்டு இது வந்து கம்ப்ளீட் மாடுலர் கிச்சன். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம கிச்சனோட டேபிள் டாப் வந்து எப்போதும் எல் ஷேப்பில் பண்ணுவோம். இதில் ஆப்போசிட்டாக 2 சைடு வருது. ஸோ இதுதான் பேக் சைட் போகிறதுக்கான டோர். இது வந்து நம்ம ஃபுல்லாக டீக்கில் தான் பண்ணியிருக்கோம், ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் தான் பண்ணியிருக்கோம். பட் தண்ணி படுற இடம் அப்படிங்கிறனால அதுக்கு வந்து நம்ம ப்ரைமர் அடிச்சிருக்கோம். அதுக்கு வந்து நம்ம பாலிஷ் பண்ண போகிறது கிடையாது, அது வந்து நம்ம பெயிண்ட் தான் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் டைனிங் ஏரியா. எகன் இதில் இந்த வீட்டில் நம்ம பண்ணியிருக்க இன்னொரு ஒரு வித்தியாசம் என்னென்னா, நம்ம டபுள் டோர் வரும். ஸோ அந்த சைடு கிளாஸ் டோர் இருக்கு இல்லையா, இங்கே வந்து ஒரு மஸ்கிட்டோ நெட் உள்ள ஒரு டோர் வரும். அந்த டோருக்கான ப்ரொவிஷன்ஸ் இங்கே கொடுத்துருக்கோம். ஒரு ஸ்டெப் மாதிரி தெரியுதுல, இங்கே தான் அந்த டோர் வரப்போகுது. இந்த இடத்துல நம்ம நார்மலாக அலுமினியமில் பண்ணுறதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னால், இது வந்து லைஃப் லாங் அப்படியே இருக்கும், பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். பட் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் இந்த வுட்டன் டோருங்கிறது. இதான் மாஸ்டர் பெட்ரூம். ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே இங்கே வார்ட்ரோப்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. சின்ன சின்ன ஒர்க் மட்டும் தான் இருக்குது. அண்டு மேலே இருக்கிறதா நம்ம அந்த வென்டிலேஷன் கொடுத்துருக்க அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் கொடுக்க போகிற இடம். ஸோ அதுதான், அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு அதையும் நான் காட்டுறேன். ஸோ இந்த வீட்டில் வந்து எல்லா விண்டோவுமே நம்ம வந்து டபுள் டோர் தான் கொடுக்குறோம். அதாவது அந்த மஸ்கிட்டோ நெட் உள்ள டோர் வரும் இங்கேயுமே. அண்டு நம்ம வந்து எல்லா பில்டிங் யூஸ் பண்ணுறோம், அதே ஸ்விட்சஸ் தான் இங்கேயுமே யூஸ் பண்ணுறோம். எனக்கு கோல்டு மெடலில் வந்து நம்ம கவுன்கிற அந்த மாடல் யூஸ் பண்ணுறோம். இந்த ஸ்விட்சஸ் வந்து டாப் பிராண்ட், அதாவது நம்பர் 1 குவாலிட்டி. எவ்வளோ நாள் யூஸ் பண்ணாலும் டேமேஜ் ஆகாமல், ஷார்ட் ஆகாமல், அந்த கருப்படிக்கிறது, ஸோ அந்த மாதிரிலாம் இருக்க, ட்ரிப் ஆகிறது, ஸ்டக் ஆகுறது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கும். ஸோ இது வந்து நம்ம ஹாலோட ஃபால் சீலிங்கோட ஃபைனல் அவுட்புட். இது
இன்னும் ஃபேன் மட்டும் இல்லாமல் இருக்குது, சென்டரில் ஒரு லைட் பண்ணுவோம், சைல்டில் லைட் போடுவோம். அது பண்ணதுக்கப்புறம் நான் அதையும் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் சின்ன சின்ன ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. அண்டு டெரஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் கூலிங் டைல் பண்ண போகிறோம். நம்மளோட பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே நம்ம வந்து கொஞ்சம் குவாலிட்டியான பிராண்டட் ஐட்டம்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறோம். நம்ம நார்மலாக வந்து சிமெண்ட், ஸ்டீல் அண்டு ஸ்விட்சஸ், கேபிள்ஸ், பைப்லைன், அதாவது ப்ளம்பிங் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், பெயிண்ட்ஸ், பட்டி அண்டு A to Z எல்லா மெட்டீரியலுமே வந்து நம்ம பிராண்டட் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். அதுவும் கொஞ்சம் டாப் குவாலிட்டியாக தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வந்து ஒரு பட்ஜெட்டில் மட்டும் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லாமல் குவாலிட்டியாக நம்ம லைஃப் லாங் இருக்கணும் அப்படிங்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து எப்போதுமே நம்ம ஆல்ரெடி நம்ம பழைய வீடுகளுக்கே நான் காமிச்சிருக்கேன், ஈவன் பட்ஜெட் ஹவுசஸ்க்குமே நான் காமிச்சிருக்கேன். நம்ம விண்டோஸ்க்கு யூஸ் பண்ணுற அந்த ஹிஞ்சஸாக இருக்கட்டும், டோருக்கு யூஸ் பண்ணுற ஹிஞ்சஸாக இருக்கட்டும், நார்மலாக இருக்கிற ப்ரைஸோட நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு 4 or 5 times. அதாவது ப்ரைஸ் அதிகமாக இருந்தால் மட்டும் நல்லதுன்னு இல்லை, நம்ம வாங்குகிற ஹிஞ்சஸ் அவ்வளோ காஸ்ட் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ அந்தளவுக்கு நம்ம ஒரு பட்ஜெட்டில் கொண்டு வராமல் குவாலிட்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இது வந்து ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம வீடு அப்படிங்கிறது. அதனால் நம்ம அந்தளவுக்கு பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி வீடு நம்ம வந்து ரொம்ப ஒரு காஸ்ட் எஃபெக்டிவாக, அதாவது ஒர்த்தபுளான, நம்ம கொடுக்குற காஸ்ட்க்கு எஃபெக்டிவாக இருக்கணும், அதுதான். ஸோ அந்தளவுக்கு ஒர்த்தபுளான ஒரு குவாலிட்டியான வீடு பண்ணணும் அப்படின்னா நம்ம டீமை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.